ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் டு சேனல் ஃபுட்ஸ்கிரைபர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி ஃபுட்ஸ்கிரைப் பண்ண வந்த இடம் கோயம்புத்தூர்லேயே ஃபேமஸான மேரியோ ஜூஸ் ஷாப். இவங்கக்கிட்ட ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணது கோல்ட் காஃபி. நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் நல்லாவே இருந்துச்சு. கோல்ட் காஃபி மாதிரி கோல்டு ஓரியோ, கோல்டு பூஸ்ட் எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்து ஆர்டர் பண்ணுறது சிக்கன் மேகி நூடுல்ஸ். நம்ம வீட்டில் மேகி செஞ்சால் மட்டும் குழஞ்சி போன அரிசி பருப்பு மாதிரி ஆகிடுது. நிறையா சிக்கன் பீசஸ், கேப்சிகம்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு அள்ளிச்சு. அடுத்ததாக இவங்ககிட்ட வாங்கினது பன்னீர் சாண்ட்விச். வழக்கமாக ப்ரெட்டுக்கு நடுவில் தக்காளியும் முட்டைக்கோசு வச்சு கொடுக்காம உள்ள மைனஸில் ஃப்ரைடு பன்னீர், கேப்சிகம், டொமேட்டோ சாஸ் எல்லாமே போட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. மேலே போட்டிருந்த எக்ஸ்ட்ரா மைனஸ் அல்டிமேட். ஃப்ரெஷ் ஜூஸ், மில்க் ஷேக்ஸ் எல்லாமே பை ஒன் கெட் ஒன் ஆஃபர். அது போக ஃப்ரைட் சிக்கன்ஸ் எல்லாமே இருக்குது. வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.